ஜானிஸ் கெமிக்கல்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேயே குவாலிட்டியான வாஷிங் மிஷின் லிக்விட், டிடர்ஜென்ட் லிக்விட் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எஸ்எல்இஎஸ் 1 கிலோ, காஸ்டிக் சோடா 50 கிராம், ஆசிட் சில்லர் 250 கிராம், வாஷிங் சோடா 350 கிராம், ட்ரை சோடியம் பாஸ்பேட் 50 கிராம், யூரியா 250 கிராம், சோடியம் சல்பேட் 100 கிராம், ஏஓஎஸ் லிக்விட் தேவையான அளவு, கொஸ்டால் தேவையான அளவு, ஹெச்பிஎம்சி பவுடர் 50 கிராம், ஆர்ஓ வாட்டர் 10 லிட்டர், கலர் பெர்ஃப்யூம். இதை வச்சு நம்ம வாஷிங் மிஷின் லிக்விட் குவாலிட்டியாக எப்படி நம்ம செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க, ஒரு குடம் எடுத்துக்கோங்க. ஒரு குடத்தில் ஒரு 5 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து அந்த பக்கெட்டில் 50 கிராம் காஸ்டிக் சோடாவை நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த 50 கிராம் காஸ்டிக் சோடாவை போட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா முதலாவதாக கலக்கிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா நமக்கு நல்ல குவாலிட்டியான லிக்விட் கிடைக்கும். அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா சூடாகும். இது சூடானோடனே அந்த சூடு ஆறுற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஒரு 15 லிட்டர் அளவு பிடிக்கக்கூடிய ஒரு பக்கெட்டில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமாக அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற 250 கிராம் ஆசிட் சில்லரியை நம்ம அதில் சேர்த்துக்கிடலாம். அந்த ஆசிட் சில்லரியும் இந்த காஸ்டிக் சோடாவும் ரெண்டும் மிக்ஸ் ஆகணும், நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த ஆசிட் சில்லரி அமிலத்தன்மை கொண்டது, காஸ்டிக் சோடா காரத்தன்மை கொண்டது. இது ரெண்டும் நல்ல மிக்ஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னா, நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு இது வரணும். அது வரைக்கும் என்ன பண்ணணும்னா நம்ம அதை கிண்டணும். இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது நியூட்ரலைஸ் ஆகும். அந்த நியூட்ரலைஸ் ஆகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அது அல்வா பதத்துக்கு வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட், வாஷிங் மிஷின் லிக்விட் உங்களுக்கு கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், பாதுகாப்பாக. அதுக்காகத்தான் அது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துருச்சுன்னா போதும். அது வரையும் நீங்கள் கிண்டுங்க. அந்த அல்வா பதத்துக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூடு அதிகமாகும். நீங்கள் கையில் தொடக்கூடாது. சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்து அதை ஆற வச்சதுக்கு பின்னதாக இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்னொரு பக்கெட்டில் வாஷிங் சோடா 350 கிராம் நம்ம எடுத்துக்கலாம். 350 கிராம் வாஷிங் சோடா நம்ம எடுத்து வச்சுருக்கிறத உள்ளே போட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி ஊற்றி நம்ம அதை கலக்க போகிறோம். இதுதான் மெயினான ஒரு ஏஜென்ட். இது நம்ம இதில் கலந்துருக்கோம். இதில் கலந்து தண்ணி ஊற்றி ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை நம்ம நல்லா கலக்கிக்கலாம். இனி நம்ம யூஸ் பண்ண போகிறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா வடிகட்டி தேவை. வடிகட்டி வச்சு தான் நம்ம அதில் ஊற்ற போகிறோம் கலந்து. ஏன்னா நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு திப்பியாக கட்டியாக லிக்விட் இருக்கும். இப்போ விற்பனை பண்ணுறவங்க பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு வடிகட்டி வச்சு அதில் கலந்து நீங்கள் ஊற்றி அந்த வாஷிங் சோடா, துணி துவைக்கிற பவுடரில் எல்லாத்துலேயும் அது மிக்ஸ் ஆகிருக்கும். அடுத்ததாக ட்ரை சோடியம் பாஸ்பேட் டிஎஸ்பி ஒரு 50 கிராம் ஒரு பக்கெட்டில் நம்ம எடுத்துக்கலாம். அதை எடுத்து அந்த பக்கெட்டில் கொஞ்சம் ஒரு 100 ml தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம அதையும் நம்ம பக்கெட்டில் நம்ம எடுத்து சேர்த்துடலாம். எல்லாமே நீங்கள் வடிகட்டி வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வடிகட்டி வச்சு யூஸ் பண்ணும்போது எந்த தூசிகளோ அழுக்கோ எதுவும் அதில் படாது. அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிற 1/4 கிலோ யூரியா, நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற அந்த யூரியா தான், நமக்கு ஒன்றும் செய்யாது. இது நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. ஒரு 3/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரை ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது ஈஸியாக கரையாது. இதை நல்லா நீங்கள் கரைக்கணும். நல்லா கரைச்சி அது நல்லா ஜில்லுன்னு ஆகும், ஒரு கூலிங்காக ஐஸ் பதத்துக்கு வரும். அந்த மாதிரி நல்லா கூலிங் ஆனவுடனே அதை எடுத்து நம்ம வடிகட்டி வழியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல ஊற்றிக்கலாம். இந்த யூரியாவும் முக்கியமாக துணி துவைக்கிறதுல ஒரு முக்கியமான ஏஜெண்ட்டாக பயன்படுது. அடுத்ததாக நம்ம 100 கிராம் சோடியம் சல்பேட் நம்ம எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 200 ml தண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அதை கலந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி உங்களுக்கு ஒரு 200 ml எடுத்தாச்சு. நம்ம எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மானி கலரில் வரும், ஒரு காப்பி கலரில் உங்களுக்கு வரும். அதை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள்
இந்த வடிகட்டி வழியாக ஊற்றிக்கிடலாம். அடுத்து கொஸ்டால் தேவையான அளவு, இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்காக பயன்படுத்துகிறோம். அடுத்து ஏஓஎஸ் லிக்விட், இதுவும் தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கிற போகிறோம். இதுவும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இது நுரைவளத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக எஸ்எல்இஎஸ் 1 கிலோ நம்ம எடுத்து வச்சுருந்ததை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிற போகிறோம். இதுதான் மெயினான ஏஜென்ட். ஏன்னா இதில் வந்து நுரைவளமும் இந்த லிக்விட் ரொம்ப கட்டி ஆகுறதுக்கும் பேஸ்ட் மாதிரி ஆகுறதுக்கும் இதுதான் ஒரு முக்கியமான ஏஜெண்டாக பயன்படுது. இதை நம்ம இந்த லிக்விடோடு நம்ம சேர்த்து வச்சுருக்கிற அதிலோடு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது இப்போ சேர்த்தாச்சு. இப்போது இந்த 5 லிட்டர் தண்ணியில் மிச்சம் உங்களுக்கு தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதில் நீங்கள் கலந்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 லிட்ரு தண்ணியிலேருந்து தான் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து கலக்கணும்னு சொல்லுன போல் இதே போல் கலந்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்துக்கிடுவோம். 5 லிட்டர் தண்ணி நம்ம அதில் ஊற்றிட்டோம். மொத்தத்தையுமே இப்போ நல்லா அதை கலந்துக்கிடுவோம். நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வெறும் 5 லிட்டர் தண்ணி போதும், அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி எடுக்க வேண்டாம். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு நல்லா கட்டியாக ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிருக்கும். நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ அழகாக பேஸ்ட் மாதிரி வந்திருக்கும். அடுத்து நம்ம அதில் கலர் சேர்த்துக்கிற போகிறோம். கலர் நான் இந்த வான ப்ளூ மாதிரி ஒரு கலர் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர், ரெட் கலர் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது. இது மாதிரி என்ன கலர் இஷ்டமாக இருக்கோ அந்த கலர் நம்ம சேர்த்துக்கலாம். கலர் நம்ம சேர்க்கும்போது லிக்விடு பார்க்கவே நல்ல அப்பியரன்ஸாக நல்ல லுக்காக பார்க்க நம்ம அழகாக தெரியும். இது நம்ம கலர் வந்து நம்ம அழகுக்காக சேர்த்துக்கிறோம். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒன்று போல் நல்ல கலரை நீங்கள் கலக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பெர்ஃப்யூம் சென்ட்டு சேர்த்துக்கிற போகிறோம். சென்ட்டு நீங்கள் என்ன சென்ட்டு என்ன நறுமணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு கம்ஃபர்ட் மாதிரியான, சர்ஃப் எக்ஸல் மாதிரியான, ஏரியல் மாதிரியான சென்ட் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது தனியாக ஒரு பக்கெட்டில் ஒரு 4 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் தண்ணி எடுத்து என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஹெச்பிஎம்சி பவுடர், ஹைட்ராக்சி ப்ரொஃபைல் மெத்தில் செல்லோஸ்மல் பவுடர், இது நம்ம எதுக்காக சேர்க்குறோம்னா இதை நம்ம சேர்த்து நல்லா கிண்டும் பொழுது இப்போ ஒரு பசை மாதிரி வரும். ஏன்னா இப்போது மக்கள் எல்லாருமே லிக்விட் வந்து ரொம்ப கட்டியாக கேட்குறாங்க, தண்ணியாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால் கட்டியாக்குறதுக்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். மற்றபடி இதில் வேறு குவாலிட்டியோ எதுவோ தரமோ அதிகமாகாது. இதை நம்ம சேர்க்குறதுனால லிக்விடு நல்லா பார்க்க கட்டியாக இருக்கும். ஆனால் நம்ம முன்னாடி செஞ்சு வச்சுருந்த அந்த லிக்விடு தான் நல்ல குவாலிட்டியானது. இதை நம்ம சேர்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் லிக்விடு பார்க்க நல்லா கட்டியாக இருக்கும். இந்த பவுடரை நம்ம எடுத்து வச்சுருக்க 5 லிட்டர் தண்ணியில் 50 கிராம் பவுடர் நம்ம போடும்பொழுது நல்ல கட்டியாக பேஸ்ட் மாதிரி வரும். பேஸ்ட் மாதிரி இது வந்தவுடனே நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்கலாம், நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இல்லை நம்ம எடுத்து வச்சுருக்க டீ சொல்யூஷன் ஒரு 5 எம்எல்லேருந்து 10 எம்எல் நம்ம சேர்த்துக்கலாம். இதுவுமே லிக்விடு நல்லா கட்டியாக இருக்குது பயன்படுத்துகிற ஒன்று தான். இதை நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கடைசியாக பார்க்கும்போது உங்களுக்கு பசை மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா பசை மாதிரி வந்துருச்சு கிண்டும் பொழுது. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டிக்கோங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பசை மாதிரி நல்லா உங்களுக்கு வந்துருச்சு. வந்ததை நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம செஞ்சுருக்கிற அந்த லிக்விடோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் கிண்டிட்டு ஒரு வாட்டர் கேனை எடுத்து நம்ம வரிசையாக நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லாவே குவாலிட்டியான வாஷிங் மிஷின் லிக்விட் ரெடி ஆகிடுச்சு. தேங்க்யூ.